அந்த பேர்ல ஒரு கெத்து இருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும். ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் கேமிங் இது சேனல். நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அப்கமிங்கில் வர போகிற அப்டேட்ஸ். சரி, ஓகே, ஃபஸ்ட் அப்டேட் உள்ள போயிடலாம் வாங்க. ஃபஸ்ட் அப்டேட் ஓகே, இப்போ வந்து டாப் ட்ரெஸ்ஸு கொடுக்குறானுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கமானு தெரியும். ஓகே, எல்லாம் நல்லா தான் இருக்குது. இந்த அப்டேட்லாம் வந்தால் சூப்பராக தான் இருக்கும். அது பாருங்கள், டாப் நம்மளோட ஃபேஸை பாருங்கள். அந்த க்ரீன் கலர் டாப் முன்னாடி இன்னும் எடிட் பண்ணி வச்சுக்கிற மாதிரி தான் இருக்குது. நல்லா தான் இருக்கும் இது மாதிரி வந்தால். ஓகே, நோ டாப்னால் ஃபுல் டீட்டெயில்ஸ் ஓகே, நல்லா தான் இருக்குது. இந்த பை ஸ்கின்னோட ஃப்ரீயாக கொடுக்குறானுங்க. கண்டிப்பாக நான் டாப்அப் பண்ணுவேன். ஓகே, அதுக்கப்புறம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் அப்டேட்டு சூப்பரான அப்டேட். ஓகேவா, இது வந்து அந்த டாகு ஒரு டான்ஸ் ஆடுவாங்க பார்த்தீங்களா, இந்த ஷீபா இருக்குமே, இந்த டாக் ஷிபா ஏதோ ஒன்று பேர்றப்பா. ஓகே, ஏதோ பாருங்கள், M10 வரும்போது தான் இந்த அப்டேட்டாக வருது. இந்த டீ குடிக்கிற எமௌண்ட் வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த எமௌண்ட் தான் இன்னும் வரல. அதுவும் கூட வந்துடும் தான் சொல்கிறாங்க. இதுதான் என் ஐடி. ஓகேவா, ஃபோன் கெயின் பண்ணுற போகிறீங்க. இதுக்கு ஃபோன் பண்ணால் வேறு யாராவது எடுத்துருவாங்க, எடுத்துகிட்டு திட்டுவாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து வரப்போகிற நெக்ஸ்ட்டு மேஜிக்கு பண்டில் நல்லாயிருக்கும். பிரேக் டான்ஸர் வருது, ஆர்டிக் ப்ளூ. இது வந்து லைட்டிங் லூனார் லைட்டிங் எதுவும் வரும். ஓகே, நல்லா தான் இருக்குது. இந்த பக்கு வீடியோ யாரெல்லாம் பார்க்கலையோ போய் பார்த்துருங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட்டு மேஜிக் ப்ளூ பண்டில் இதுவும் வரப்போகுதுன்றாங்க. என்னடா இது பஜனைக்கெல்லாம் பஜனை இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? சரி விடுங்க, பார்த்துக்கலாம் என்ன பண்ணுறது. போட்டேன். ஓகே, அது பார்க்கலாம் என்ன பேட் கமெண்ட்டு. நெக்ஸ்ட் வந்து இந்த பேனு நல்லா தான் இருக்குது. இந்த புதுசாக வந்து பப்ஜியோட இது நல்லா இருக்குது. அந்த பப்ஜி கஷ்டப்பட்டு நான் டாப்அப் பண்ணாடே எனக்கு புரியவே இருக்குது. அது லெஜெண்ட்ரின்னு பார்த்தா சாதாவாக இருக்குது. சரி விடுங்க, அது பேட் கமெண்ட் நான் லாஸ்ட்டாக சொல்லியிருப்பேன். நான் சொல்லியிருந்தாருலாம் சொல்லியிருக்க மாட்டேன். எதுக்கு பேட் கமெண்ட் வந்துச்சுன்ட்டு நெக்ஸ்ட்டு பாருங்கள். இது சூப்பராக தான் இருக்குது. விடுவாங்களா இல்லைன்னு தெரில. நெக்ஸ்ட்டு 6th பாருங்கள், ஃபாஸ்ட்டாக போயிடுதுல. ஓகே, டைமண்டு கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன். நான் கொடுத்தா இந்த வீடியோ பார்க்க ரெட் கலர் பையனுங்க நான் மொட்டை வச்சுருவேன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இருங்க கொஞ்சம் ஸ்லோ பண்ணிடுறேன். ஓகே, ஸ்லோ பண்ணிட்டேன். ஓகே, இது வந்து என்னன்னா, இந்த ரெட் கலர் ட்ரெஸ்ஸு ஃப்ரீயாக கொடுத்துட்டானுங்க. ஓகேவா, இந்த டாப் இதில் பக்கத்தில் இருக்குது அந்த ரெட்டு. அதுக்கப்புறம் டைனோ ட்ரெஸ்ஸும் ஒரு இதில் ஃப்ரீயாக கொடுத்தானுங்கன்னு தான் நினைக்கிறேன். ஒரு ஈவெண்ட் மாதிரி ஸ்பின் பண்ணுற மாதிரி ஈவெண்ட்டு. நெக்ஸ்ட் வந்து இந்த க்ரீனும் இதெல்லாம் ஃப்ரீயாக கொடுக்கல. டாப் ரெட்டு இது ஃபேமிலின்னு நினைக்கிறேன், தெரில சரியா. இது வந்து டைனோவுக்கு அப்புறம் தான் இந்த டாப் ரூமில் வந்துச்சு. அந்த டாப் ரூமில் நான் செம்மையாக செலவு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அது வந்து நான் பழைய பிளேயர்னு நிறைய பேர் சொல்கிறேன், யாரும் கேட்க மாட்டேறீங்க. ஓகேவா, இது வந்து இப்போ தாண்டா வந்த 48வது பிளேயர் 47 தாண்டா உங்கள் லெவலு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து இது வந்து என் பழைய புது அக்கௌண்ட். இது என் பழைய அக்கௌண்ட் இருக்குது. ஓகேவா, அது நல்ல அக்கௌண்ட்டு, சூப்பராக நிறைய லக்ஸரிஸ். நெக்ஸ்ட் வந்து என்னன்னா, நம்ம சேனலில் 20 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோம். அதோட மறுபடியும் ஃபாஸ்ட்டாக கொஞ்சம் 20 சப்ஸ்கிரைபர்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் வந்து கீழே ஒரு சேனலில் கொடுத்துருக்கோம். அந்த சேனல் போய் எல்லாம் போய் சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க. நிறைய டிக்டாக் வீடியோஸ் போடுறாரு. ஓகே, அந்த சேனல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கம்மிங் ஃப்ரம் JWV ஆர் மீ அப்படிலாம் யாரும் போடாதீங்க. ஓகேவா, ஏன்னா போட்டால் போடுங்க, ஏன் ஜஸ்ட்டு கொண்டு போடலாம். ஓகே, அந்த வீடியோவா? ஓகே ஓகே, அவ்வளோதான். இந்த வீடியோவில் இருக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுறங்க, ஷேர் பண்ணுறோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, சப்ஸ்கிரைப் தான் கொஞ்சம் கம்மியாக வச்சு பரவாயில்ல இருக்கும். ஷேர் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஓகே, தேங்க்யூ, பை பாய். அதுக்கப்புறம் சொல்ல மறந்துட்டேனே, ஒரே நிமிஷம் வீடியோ கட் ஆயிடுச்சு. கட்டாவில் சரி வச்சுப்பா. நெக்ஸ்ட் நம்ம தலைவர் GT 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டாரு. அதனால எல்லாரும் அவர் சேனலுக்கு எல்லாரும் போய் சப்போர்ட் பண்ணுங்கள். செம்மல 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர், தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் யூடியூபர் 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டாரு. ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா மற்றும் அந்த வீடியோக்கான ரேட்டிங்ஸ் கொடுக்க மறந்துடாதீங்க. ஓகே, தேங்க்யூ, பை பாய்.